காதல் போல தோற்றமளிக்கும் துரோகம் vs அரை உண்மைகளும் முழு பொய்களும். நேர்மை இறந்தபோது vs நீ எனக்கு கடன் கொடுத்த அன்பு. அன்பின் மிகப்பெரிய எதிரி அது தூரமோ நேரமோ அல்ல, அமைதியோ புயலோ அல்ல. அது துரோகம். காதல் வேடமிட்டது. அது அதன் மிக கொடூரமான வடிவத்தை எடுத்தது. இவ்வளவு ஆழமான கத்தி வெட்டுக்கள் இல்லை. நம்பிக்கை பயமாக மாறியபோது அன்பின் மிகப்பெரிய எதிரி எப்போதும் நீதான் என் அன்பே. நீங்கள் வெளியேறவில்லை, மறைந்துவிட்டீர்கள், விடை பெறவில்லை, இறுதி பார்வையும் இல்லை. உன் அரவணைப்பு ஒரு காலத்தில் இருந்த இடத்தில் காற்றை வீசு. நீ என் உலகத்திலிருந்து மறைந்து விட்டாய். பேய் காட்டில் புகை போலா. நான் கதவை, படுக்கையை, என் ஆன்மாவைச் சரிபார்த்தேன், நீ எங்கும் இல்லை. ஆனாலும் நீங்கள் விட்டுச் சென்ற எல்லா இடங்களிலும் முறிந்த சபதங்கள், திறந்த காயங்கள். நாங்கள் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் என்றென்றும் சத்தியம் செய்தோம், கனவு போல மென்மையான வார்த்தைகள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு சபதத்தையும் கிசுகிசுப்புகளில் மீறினீர்கள். நான் இன்னும் அந்த ஒளியை நம்பியிருந்தேன். இப்போது நான் இரத்தக்களரி வாக்குறுதிகளை சுமக்கிறேன், ஒருபோதும் மூடாத திறந்த காயங்கள். நீங்கள் ஆன அந்நியன். உன் கண்கள் ஒரே மாதிரி இருக்கு, ஆனால் அவர்கள் இனி என்னை பார்க்க மாட்டார்கள். உன் கைகள் இன்னும் என் தோலைத் தொடுகின்றன, ஆனால் அந்த அரவணைப்பு நின்றுவிட்டது. நீ இங்கே இருக்கிறாய், ஆனாலும் 1000 மைல்கள் தொலைவில். நான் இன்னும் பெயர் சொல்லி அழைக்கும் ஒரு அந்நியன். இன்னொருவரின் கரங்களில் நான் செய்தது மாதிரி அவ உன்னை பிடித்துக்கிட்டாளா? அவளுடைய சிரிப்பு என் பெயரை அழித்து விட்டதா? எங்கள் பகிரப்பட்ட துக்கத்தில் நான் தூங்கும்போது எங்கள் காதலை நீங்கள் தீக்கிரையாக்கினீர்கள். இப்போது உங்கள் கைகள் புதியவரை தாங்குகின்றன, ஆனால் உங்கள் ஆவி இன்னும் என்னுடன் இருக்கிறது. ஏமாற்றப்பட்ட இதயத்தின் எதிரொலி. என் இதயம் இடி முழக்கத்தால் உடைவதில்லை, அது மென்மையான எதிரொலிகளில் உடைக்கிறது. ஒவ்வொரு நினைவும் இப்போது ஒரு வேதனை, ஒவ்வொரு புன்னகையும் என்றென்றும் இழக்கப்பட்டது. நீ உன் உண்மையை வேறொருவருக்கு கொடுத்து விட்டாய், மேலும் நீட்டித்த ஒரு பொய்யை எனக்கு விட்டுச் சென்றது. அர்த்தமற்ற புன்னகைகள். நீங்க சொன்ன மாதிரியே சிரிச்சீங்க, ஆனால் இப்போது எனக்கு உண்மை தெரியும். ஒவ்வொரு புன்னகையும், ஒவ்வொரு பார்வையும், இது இளைஞர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தந்திரமாகும். உன் மகிழ்ச்சி கடன் வாங்கப்பட்டது, என்னுடையது வேதனையுடன் முழுமையாக செலுத்தப்பட்டது. நம்பிக்கை எங்கே அழிந்தது? நீ அழித்த செய்திகளில் அது இறந்துவிட்டது, தாமதமான பதில்களிலும் மாறிய தொனியிலும். நீங்கள் கவலைப்படாத நாளில் அது இறந்துவிட்டது. நான் தனியாக அழுதேன் என்று. நீ காதலை கொல்லவில்லை, ஆனால் நீ நம்பிக்கையை கொன்றுவிட்டாய். அதை அமைதியாக புதைத்தார். நான் ஒரு பொய்யை விரும்பினேன், நம்பிக்கையுடன் உன் கையை பிடித்தேன். நீ அணிந்திருந்த முகமூடியை நான் முத்தமிட்டேன். உன் ஆன்மாவை நான் அறிவேன் என்று நினைத்தேன், ஆனால் அது மையத்தில் வெற்றுத்தனமாக இருந்தது. இப்போது நான் ஒரு காதலுக்காக துக்கப்படுகிறேன், அது உண்மையில் ஒருபோதும் சுவாசிக்கவில்லை. சத்தியத்தால் கிழிக்கப்பட்டது. நான் நேர்மையை கேட்டேன், அது என்னை பிரித்து விட்டது. உண்மை புயல் போல வந்தது, இதயத்திற்கு இரக்கம் இல்லாமல். நீங்கள் என்னிடம் பொய் சொல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு வலியை கொடுத்தீர்கள். கொடூரமான தெளிவில் மூடப்பட்டிருக்கும், ஒருபோதும் அர்த்தப்படுத்தாத கண்கள். நீ என்னை கடல்களால் பார்த்தாய், ஆனால் அவர்கள் ஒருபோதும் என் பெயரை வைத்திருக்கவில்லை. உன் பார்வை மிகவும் மென்மையானது, மிகவும் உறுதியானது, எப்போதும் விளையாட்டின் ஒரு பகுதியாக இருந்தது. இப்போது எனக்குத் தெரியும், அந்த இமைகளுக்குப் பின்னால் ஒருபோதும் அதை அர்த்தப்படுத்தாத கண்கள். வேறொருவருக்கான முத்தங்கள். உங்கள் உதடுகள் சூடாகவும் பரிச்சயமாகவும் இருந்தன, ஆனால் உங்கள் இதயம் பறந்து சென்றுவிட்டது. ஒவ்வொரு முத்தமும் ஒரு கேள்வியாக மாறியது, ஒவ்வொரு தொடுதலும் ஒரு திருடப்பட்ட இரவு. நீ என்னை ஒரு பழக்கம் போல முத்தமிட்டாய், ஆனால் நீங்கள் வேறொருவரை கனவு கண்டீர்கள். இதயத்தின் விவகாரம். படுக்கை பகிரப்படவில்லை, மோதிரம் அகற்றப்படவில்லை, லிப்ஸ்டிக் எதுவும் மிச்சமில்லை. ஆனாலும் நீ என்னை விட்டு வெகுதூரம் அலைந்து திரிந்தாய், சிந்தனையில், ஆன்மாவில், மனதில். இதயத்தின் ஒரு விஷயம். அவர்கள் சொல்கிறார்கள், தோலை விட ஆழமாக வலிக்கிறது. குளிர்ந்த கைகள், குளிர்ந்த ஆன்மா. ஆறுதலில் போர்த்தப்பட்ட உன் கைகள் இப்போது என்னை எலும்பு வரை குளிர்வித்தது. ஆனால் உன் மௌனம் இன்னும் குளிராக இருந்தது, அது என்னை மேலும் தனிமையாக்கி விட்டது. மென்மை இல்லாமல் தொடவும் மாறுவேடத்தில் துரோகம். ரோஜாக்கள் மற்றும் ரேசர்கள், கண்ணுக்குத் தெரியாத முட்கள் கொண்ட பூக்களை நீ எனக்குக் கொடுத்தாய், ஒவ்வொன்றும் ஒரு சரியான பொய்யை பூக்கின்றன.
நான் அவர்களை நெருக்கமாக பிடித்துக் கொண்டேன், அன்பிற்காக இரத்தம் சிந்தினேன், ஏன் என்று தெரியவில்லை. உன் காதல் ஒரு ஆயுதம். வெல்வெட் வில்லில் சுற்றப்பட்டது. பொய்களின் கயிற்றின் மீதான காதல். உன் கதைகளால் என்னை பிடித்து வைத்தாய், எனக்குக் கொஞ்சம் கவனிப்பு ஊட்டினார். பொய்களால் ஆன ஒரு கயிறு, விரக்தியில் பிணைக்கப்பட்டுள்ளது. விசுவாசம் போன்ற அன்பை நான் கெஞ்சினேன், நீங்கள் வெட்கமின்றி அலைந்தபோது. நீங்கள் வாக்குறுதி அளித்தீர்கள், பின்னர் விஷம் குடித்தீர்கள். உங்கள் சபதம் தேன் போல இனிமையாக இருந்தது, ஆனால் உங்கள் செயல்கள் வலியுடன் இணைந்தன. கிசுகிசுப்புகளில் எனக்கு நம்பிக்கையை வளர்த்தாய், பின்னர் அதை வடிகாலில் கழுவினேன். தெரியாமல் உன் காதலை குடித்தேன், அது மறைக்கப்பட்ட பொய்களால் எரிந்தது. நீ அவளை தேர்ந்தெடுத்த நாள் அது ஒரு நொடியில் இல்லை, அது மெதுவாகவும், கொடூரமாகவும், உண்மையானதாகவும் இருந்தது. நீங்கள் எங்களுக்காக வருவதை நிறுத்திவிட்டீர்கள், நீ திருடுவதை நான் பிச்சை எடுக்கும் வரை. நீ நடந்து சென்றபோது, நீ அவளைத் தேர்ந்தெடுத்தாய், விடைபெறுவதற்கு மௌனத்துடன். பகிரப்பட்ட இரவுகள், தனி வாழ்க்கைகள். நாங்கள் ஒரு கூரையின் கீழ் படுத்துக்கொண்டோம், ஆனால் இதயங்கள் வெவ்வேறு அறைகளில். நாங்கள் அதே நிலவொளியின் கீழ் முத்தமிட்டோம், ஆனால் காதல் தனித்தனி பூக்களை அணிந்திருந்தது. நாங்கள் எங்கள் படுக்கையை பகிர்ந்து கொண்டோம், எங்கள் உண்மையை அல்ல. ஒரு காதல் இரண்டாகப் பிரிந்தது. இனிமையான வார்த்தைகளால் அலங்கரிக்கப்பட்ட துரோகம். தாலாட்டுப் பாடல்களால் நீ என்னை நேசித்தாய், ஆனால் உங்கள் உண்மை மாறுவேடத்தில் இருந்தது. உன் நாக்கு எல்லா வசனங்களையும் அறிந்திருந்தது, ஆனால் உங்கள் இதயம் வேறு பொய்களைப் பாடியது. விஷத்தைப் பற்றி எனக்குப் புரியவில்லை, உங்கள் பேச்சின் சர்க்கரையில். நீங்கள் மறைக்காத உரை. அது ஒருமுறை கண் சிமிட்டியது, பிரகாசமாகவும் தைரியமாகவும், நீங்க சொல்ல நினைக்காத உண்மை. உன் விரல்கள் மௌனத்தில் தட்டச்சு செய்தன, ஆனால் மௌனம் வெடித்து விழுந்தது. அந்த டிஜிட்டல் ஒளியின் ஒளியில், நீங்கதான் எங்களோட முடிவை எழுதிட்டீங்க. நான் உன்னை அவன் கண்களில் பார்த்தேன். அவர் என்னை மிகவும் மென்மையாகப் பார்த்தார், எனக்குப் புரியாதது அவருக்குத் தெரிந்தது போல. அவன் மௌனத்தில் உன் பெயர் நிலைத்து நின்றது, ஒவ்வொரு இடைநிறுத்தத்திலும், ஒவ்வொரு சிந்தனையிலும். அவன் பார்வையில் உன் பிரதிபலிப்பைக் கண்டேன், அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத உண்மை. நம்பிக்கை என்பது வெறும் விளையாட்டுதான். நீ என்னை ஒரு புதிர் மாதிரி விளையாடு, ஒவ்வொரு வாக்குறுதியும் ஒரு துண்டு மட்டுமே. என் நம்பிக்கையின் மீது ஒரு கோபுரத்தைக் கட்டினேன், பின்னர் கீழே தரையை இழுத்தார். உங்களுக்கு, நம்பிக்கை என்பது ஒரு உத்தி, எனக்கு, அது எல்லாமே. நீ எனக்குக் கடன் கொடுத்த அன்பு. அதை வைத்திருப்பது என்னுடையது அல்ல, இல்லையா? கொஞ்ச நாளைக்குத்தான் கடன் வாங்கினேன். நீ உன் இதயத்தை ஒரு பெருமையாகக் கொடுத்தாய், உன் புன்னகையில் மறைந்திருக்கும் சொற்களுடன். இப்போது உன்னை நேசித்ததன் கடன் அமைதியான வழியில் கூடுகிறது. இருட்டில் கிசுகிசுக்கப்பட்ட ரகசியங்கள். பகலில் காதலைச் சொன்னாய், ஆனால் இரவில் உண்மையை மறைத்துவிட்டான். நிழல்களால் மூடப்பட்ட மென்மையான ஒப்புதல் வாக்குமூலங்கள், கண்ணுக்குத் தெரியாமல் மறைத்து வைக்கப்பட்டது. நான் கேள்விப்படாத ரகசியங்களை நீ கிசுகிசுத்தாய், அவர்கள் துரோகத்தில் கத்தும் வரை. அரை உண்மைகள் மற்றும் முழு பொய்கள். நீ என்னை கட்டிப்போட்ட போதுமான அளவு சொன்னாய், ஆனால் தங்குவதற்கு ஒருபோதும் போதாது. நீ வெட்டி திரித்த ஒவ்வொரு உண்மையையும், ஒவ்வொரு பொய்யும் பகல் போல வெளிச்சத்தை அணிந்திருந்தது. உங்களில் பாதி ஒருபோதும் என்னுடையதாக இருக்கவில்லை, நீங்கள் அனைவரும் போய்விட்டீர்கள். நேர்மை இறந்தபோது அது சத்தமாக இல்லை, முடிவு, அலறல் இல்லை, உடைந்த கண்ணாடி இல்லை. உங்கள் உண்மையின் அமைதியான மறைவு மட்டுமே. ஒவ்வொரு முறையும் நான் கேட்க வேண்டியிருந்தது. நேர்மை அதன் கடைசி மூச்சை எடுத்தபோது, எங்கள் காதலும் அப்படித்தான். காதலின் இறுதி மோசடி. நீ எனக்குப் புனிதமான ஒன்றை விட்டுவிட்டாய், ரிப்பன்களாலும் கருணையாலும் மூடப்பட்டிருக்கும். ஆனால் நான் உங்கள் பக்தியைத் திறந்தபோது, அதன் இடத்தில் எதுவும் இல்லை. நீ சொன்னாய், என்றென்றும் காதல், ஆனால் நீங்கள் அதை ஒரு தந்திரம் போல சொன்னீர்கள். நீ என்னை விட்டுப் போகாமல் முத்தமிட்டாய். உன் வாய் இன்னும் இரவில் என்னுடையதைக் கண்டுபிடித்தது, ஆனால் உங்கள் ஆன்மா விலகிச் சென்றுவிட்டது. நீ என் பழைய தசையைத் தொட்டாய், ஆனால் அந்த உணர்வு நிலைக்கவில்லை. மனவேதனையின் மிகவும் சோகமான பகுதி அது உங்களுக்கு அருகில் வசிக்கும் போது. இரு முகம் கொண்ட காதல். நீ ஒரு முகத்துடன் என் கையைப் பிடித்தாய், மற்றவருடன் அவளிடம் கிசுகிசுத்தான். உன் இதயம் இரண்டு மாறு வேடங்களை அணிந்திருந்தது, ஒரு காதலனும் ஒரு பொய்யனும் ஒன்றாக. உன் உண்மையின் கண்ணாடியில், நீ மறைத்த அனைத்தையும் நான் பார்த்தேன். ஒரு கடியுடன் கூடிய இனிப்பு. கோடை காற்றில் சர்க்கரை போல நீ வந்தாய், மென்மையான வார்த்தைகளும் மெழுகுவர்த்தி வெளிச்சமும் எளிமை.
ஆனால் ஒவ்வொரு டெண்டர் கோட்டின் கீழும் மறைக்கப்பட்டுள்ளது காதல் வேடத்தில் விஷம் காய்ச்சப்பட்டது. நீ என்னை மெதுவாக ஒரு கத்தியால் முத்தமிட்டாய், இனிமை கொடுக்கு காட்டிக் கொடுக்கும் வரை. நீ என்னை நேசித்தாய், பிறகு என்னை இரத்தப் போக்குடன் விட்டுவிட்டாய். நீங்கள் காதலை தடித்த பிரகாசமான கோடுகளில் எழுதினீர்கள், பின்னர் வாக்கியத்தின் நடுவில் மறைந்துவிட்டது, என் விலா எலும்புகளில் உன் பெயரை செதுக்கி விட்டு. நீ சுத்தமாக நடந்து சென்றாய், நான் நினைவுகளை இரத்தம் சிந்தும்போது தரையில் நாங்கள் ஒரு முறை நடனமாட்டினோம். உன்னில் பாதி என்னுடையதாக இருந்ததில்லை. நான் உன் கையைப் பிடித்தேன், ஆனால் உங்கள் இதயம் அல்ல. உன் கண்கள் அலைந்தன. நீ என்னை முத்தமிட்ட போதும் கூட. நான் சந்திரனிடம் முழுமையை வேண்டிக் கொண்டேன், ஆனால் நீங்கள் நிழல்களை மட்டுமே வழங்கினீர்கள். உங்கள் கண்களில் நிழல். ஒவ்வொரு நாளும் உன் பார்வை குளிர்ந்தது, நான் பார்க்காதது போல் நடித்தேன். உன் பார்வைக்குப் பின்னால் இருக்கும் பெயரிட முடியாத அளவுக்கு இருண்ட ரகசியம். காதல் வெற்றுத்தனமாக மாறியது உன் கண்களின் நிழலில். ஒரு காலத்தில் நம்முடையது, இப்போது அவளுடையது. அந்த சிரிப்பு ஒரு காலத்தில் என்னுடையது, அந்த பார்வையும் அப்படித்தான் இருந்தது. இப்போது அவள் புன்னகையை அணிந்திருக்கிறாள். நீங்க ஒரு தடவை எனக்காக காப்பாத்திட்டீங்க. நான் எதிரொலிகளுடன் அமர்ந்திருக்கிறேன், என்னுடைய சொந்த அழிப்புக்கு ஒரு சாட்சி. அரவணைப்பு உண்மையானதல்ல. உன் தொடுதலை உண்மை என்று தவறாக புரிந்து கொண்டேன், அமைதிக்கான உன் மௌனம். ஆனால் நீ பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் உறைபனி உடையணிந்திருந்தார். உன் அரவணைப்பை நான் தாங்கினேன், ஆனால் அது உண்மையில் அங்கு இருந்ததில்லை. விட்டுக் கொடுக்கும்போது நீ என் கையைப் பிடித்தாய். நாங்கள் ஒன்றாக நின்றோம், ஆனால் நீ ஏற்கனவே போய்விட்டாய். உன் பிடி கதைகளைச் சொன்னது உன் உதடுகள் சொல்லவில்லை. நீ நழுவுவதை நான் கவனிக்கவில்லை, நான் விழும் வரை. பொய்கள் மீண்டும் காதலிக்காது. நீங்கள் புனைகதைகளிலிருந்து காதலை உருவாக்கினீர்கள், வார்த்தைக்கு வார்த்தை கட்டமைத்தார். ஆனால் பொய்கள் இதயமற்ற கட்டிடக் கலைஞர்கள். நான் ஒரு அட்டைகளின் வீட்டில் வசித்து வந்தேன். நீங்கள் அதை பக்தி என்று அழைத்தீர்கள், ஆனால் நான் தனியாக காதலித்தேன். காதல் போல தோற்றமளிக்கும் துரோகம். உன் முத்தம் சரியான அயலிடமாக இருந்தது, உன் சிரிப்பு குற்றம் நடந்த இடத்தைப் போல. நான் அதை பேரார்வம் என்று அழைத்தேன், ஆனால் அது வெறும் பாசாங்குதான். நீ என் முதுகில் குத்தவில்லை, நீ என்னை அருகில் பிடித்துக்கொண்டு எனக்கு இரத்தம் வருவதை பார்த்தாய். நீங்கள் ஒருபோதும் நினைக்காத ஒரு வாக்குறுதி. நீ என்றென்றும் ஒரு பாடல் போல சொன்னாய், ஆனால் காலையில் உன் சுருதி மாறியது. நீங்கள் ஒரு உடையைப் போல அர்ப்பணிப்பை அணிந்திருந்தீர்கள், மேலும் என்னை திரைச்சீலை வீழ்ச்சிக்கு அடியில் விட்டுச் சென்றது. அந்த வாக்குறுதி இன்னும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, ஆனால் அது உங்கள் இதயத்தில் ஒருபோதும் வாழவில்லை. காதல் போல தோற்றமளிக்கும் துரோகம் vs அரை உண்மைகளும் முழு பொய்களும். நேர்மை இறந்தபோது vs நீ எனக்குக் கடன் கொடுத்த அன்பு முடிவு.